ரியா ஃபேஷன்லேருந்து இந்த நைட்டி வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் இந்த பேட்டர்னில் தான் ரொம்ப லைக் பண்ணி நான் போடுவேன். பிகாஸ் என்னன்னா இது ஃப்ராக் மாதிரியும் இருக்கு. டக்குன்னு நம்ம வந்து வாசல்ல கேட்டாண்ட போயிட்டு ஏதாவது ஒன்றுனா நம்ம ஒரு பிக்கப் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு ஸோ வெளியே எட்டி பார்க்க முடியாது. ஒரு நார்மல் நைட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நைட்டி, அதுவும் அழகான நைட்டி இருந்துச்சு, கம்ஃபர்டபுள் குவாலிட்டி எல்லாத்திலும் ஒன்ல இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு இந்த நைட்டி. ஏன்னா இதோட கிளாத் பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டான கிளாத்துங்க. அவ்வளோ அருமையா இருக்கு, அவ்வளோ அருமையா இருக்கு, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இது. ரொம்ப பிராண்டட் நைட்டியா இருக்கு. எல்லாருமே மிஸ் பண்ணாம இந்த நைட்டி வாங்கிக்கோங்க. சம்மருக்கு ஏத்த மாதிரி நைட்டி இருக்கு, வின்டர்ல யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கு. அவ்வளோ அழகான நைட்டி, பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு இந்த நைட்டி போட்டாலே. அவ்வளோ அழகு நைட்டி இல்லைங்க, சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்னு